வணக்கடா மாப்பிள்ள காஞ்சிபுரத்துலேருந்து. இது ஒரு மினி விலாகு. ஏன் எடுத்தேன் எதுக்கு எடுத்தேன்னு எனக்கே தெரியாது. ஃபஸ்ட்டு சும்மா எடுத்தேன். சரி வாங்க பார்க்கலாம் இந்த வீடியோவில் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு எடுத்து எந்த வீடியோ ஓடலை. சரி இந்த வீடியோ எப்படி போகுதுன்னாச்சு பார்க்கலாம். சரி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு கிராமத்துக்கு கிளம்பி போயாச்சு தாத்தா வீட்டுக்கு. அங்கே போனால் இயற்கை அடாடாடா அங்கே பாருங்கள் கண்ணு ஊட்டி அழகாக படுத்துட்ருக்கு. இந்த பக்கம் திரும்பினா பசுமாடு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தா செடி கொடிகள் ஒரே இயற்கை மயமாக இருந்துச்சு. ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கே போனால் காலையில் தாத்தா வந்து மாடு ஓட்டிகிட்டு வந்தார் பால் கறக்கிறதுக்காக. ஸோ அங்கே வந்து ஒன்லி பியூர் பசும்பால். ஸோ நம்ம ஏரியாவில் கிடைக்கிற எல்லாமே வந்து கலப்படமான பசும்பால். அதில் தண்ணி ஊற்றி தருவாங்க. அதில் வந்து 4-5 பேர்கிட்ட கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். இது வந்து பியூரான பசும்பால். ஸோ ரொம்ப ஹெல்த்தி. ஸோ இன்னும் போகிற காலத்தெலாம் பார்த்தா பசும்பால்லாம் கிடைக்காது போல். அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. சரி தாத்தா வந்து பசுமாடு வந்து கறக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி இங்கே தான் வந்து மழைலாம் பெய்யுதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் கொஞ்ச நாள் இருக்கலான்னு பார்த்தா அங்கே போனால் மழை பெய்கிறதோட இடி சும்மா டமுக்குன்னு இடிக்குது. நைட்டானா வேறு லெவலில் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ கண்டினியூஸாக 2 நாளாக ஈவினிங்கான மழை வருது. ஓகே, ஸோ அதெல்லாம் அப்படி இருக்கட்டும். இங்கே வந்து பால் கறக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே நான் ஒரு மினி கிளிப்பிங்ஸ் போடுறேன். பிடிச்சிருக்கு. காற்று இயற்கை சந்தோஷமான குடும்பம். இதுக்கு மேலே இந்த ஆடு பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இயற்கை. ஸோ இயற்கையோடு இருக்கும். வேறு என்ன தேவை? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் சிட்டி சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா பியூரான பசும்பால் அப்படின்னு கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஏன்னா பியூரான பசும்பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். டேஸ்ட் அதுக்கு மேலே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இயற்கையான பில்லாம் சாப்பிட்றதுனால பாலுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் இங்கே நம்ம சிட்டி சைஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா புல் வளர்க்குறதுக்கான இடமே இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதுதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பசுமாடுக்கு வந்து ஆல்ரெடி பேர் வச்சாச்சு. ஸோ நீங்கள் என்ன பேர் வைக்கலாம் சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அந்த பேர் நம்ம வச்சிடலாம். ஸோ இது வந்து பாத்ரூம் டூர். ஸோ பாத்ரூம் டூர் நான் அடுத்து காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம் ஓவராலாக அந்த இடம்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நிறைய இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குடிசை வீடுகளாக இருந்த ஏரியாக்கள் எல்லாமே இப்போ வந்து மாடி வீடுகளாக ஆகிப்போச்சு. அந்த ஏரியாவே டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ அப்போலாம் வந்து எல்லாமே குடிசை வீடு தான். ஜாலியாக இருக்கும். வெளியில் ஆனால் குட்டீஸ் எல்லாமே நைட்டானால் வந்து விளையாடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள். ஸோ உங்களுக்கு வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி வீட்டுக்கு போன மெமரிஸ்லாம் இருந்துச்சா? உங்களுக்கு எந்த சொந்தம்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு இருந்த பழைய வீடு. அண்ட் இது பார்த்திங்கன்னா புது வீடு. ஆக்சுவலி இதுதான் பழைய வீடு. இங்கே தான் வந்து குடிசை வீடு இருந்துச்சு ஃபஸ்ட்டு. ஸோ மாடிக்கு போய் நான் பண்ண ஒரு சில அட்டகாசங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து மாடிக்கு போயிடலாம். ஸோ மாடிக்கு போய்ட்டு ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் எடுத்திருந்தேன். எல்லாமே சும்மா வீடியோக்காக எடுத்தது தான். அப்படியே காலையில் வந்து நின்று சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி அப்படியே எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரிலாம் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் பில்டப் ஓவராக தான் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு விட்டுறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி அங்கே பாருங்கள் சுற்றி வந்து ஃபுல்லாக மாடி வீடு ஆகிப்போச்சு. அண்டு நிறைய டெவலப்மெண்ட் ஆகிப்போச்சு. ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோலாம் கூப்பிடணுன்னா வெளியேருந்து தான் கூப்பிட்டு வர மாதிரி இருக்கும். இப்போலாம் ஏரியாவுக்குள்ளேயே ஆட்டோஸ்லாம் இருக்குது, கார்ஸ் இருக்குது, கார் இருக்குது, வீட்டுக்கு வண்டி இருக்குது. ஸோ நிறைய வசதி அண்டு நிறைய டெவலப் ஆகிப்போச்சு ஏரியா. அண்டு போக இயற்கை நிலத்தையே பார்க்க முடியாது போல். ஃபுல்லாக வந்து பில்டிங் ஆகிரும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு எல்லோரும் சாப்பாடுக்கு என்ன பண்ணுவோன்னு தெரில, பார்ப்போம். எல்லாத்தோட ரேட்டும் ஏற்றிட்டே வேறு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு சாப்பாடோட ரேட்டையும் ஏற்றிடுவாங்க. அரிசியோட விலையும் ஏற்றிடுவாங்க போல். சரி காலையில் எழுந்தவொடனே எக்ஸசைஸ் பண்ணுவோம். கீழே வந்து பால் வந்து கறந்துட்டுருக்காங்க. சரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணிட்டு தெம்பாக போய் ஒரு கிளாஸ் பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஒரு பாவனை பண்ணிவிட்டு அப்படியே நின்று கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்து இயற்கை காற்றை வாங்கிட்டு கீழே போகிறேன். ஸோ கீழே போகிறதுக்கு முன்னாடி சிம்பிளாலாம் போகக்கூடாது சொல்லிவிட்டு விக்ரம் பட கமல் மாரி ஒரு ஆக்ஷனை பண்ணிவிட்டு கீழே போகிறேன். பார்க்குறது கொஞ்சம் காண்டாக தான் இருக்கும். பட் இக்னோர் பண்ணிக்கோங்க எல்லோரும். அழகாக படிக்கிற வழியாக போயிருக்கலாம். பட் அந்த பழக்கம் தான் நமக்கு இல்லையே. குரங்கு சட்டை மாதிரி சொல்லிட்டு மாடி விட்டு மாடி தாவி ஈஸியாக போயாச்சு. ஸோ மாடியிலேருந்து இந்த வியூ எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள். ஸோ கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, வீட்டுக்கு கம்பல்சரி ஒரு மரம் இருக்கும். லைக் தென்னை மரம், வேப்ப மரம், மாமரம், முருங்கை மரம். ஸோ என்ன மரம், ஏதோ ஒரு மரம் கண்டிப்பாக அங்கே இருக்கும். வாழை மரம் மெயினாக இருக்கும். அங்கே பாருங்கள் சொன்னோடனே வாழை மரம் வந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா வந்து கண்ணுக்குட்டி இப்போ வந்து பால் குடிக்க போகுது. அது வந்து தாத்தா போராட்டம் பண்ணியிருக்காரு. போய் பால் குடி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டியை வந்து தள்ளி விட்டுன்னு இருக்காரு. சரி நம்ம வந்து கீழே இறங்கலாம். கீழே இறங்கும் போது டக்குன்னு பார்த்தா சைக்கிள் இருந்துச்சு. இப்போது வந்து படிக்கிட்டு விட்டு இறங்க போகிறேன். சிங்கமுன்று புறப்பட்டதே அப்படின்னு சொல்லி நானே பாட்டு பாடி ஆகணும். அந்த பாட்டெலாம் யூஸ் பண்ணால் காப்பிரைட் கொடுத்துருவான்னு ஒரு பயம். ஆல்ரெடி நம்ம சேனலில் எந்த வீடியோவுக்கும் யூஸ் வர மாட்டேங்குது. இதில் காப்பிரைட்லாம் வந்தால் ஜோலி முடிஞ்சிச்சு.
கீழே இறங்கின உடனே கண்ணில் பட்டது தான் சைக்கிள். அடாடா சரி சைக்கிளை எடுத்துகிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தாத்தாட்ட சொல்லிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஆனால் அந்த டைலாக் டக்கு ஞாபகம் அதனால் போயிட்டு நான் திரும்ப வருவேன். அதான் சொல்லிட்டு போனேன், இங்கே நின்று வீடியோ எடுங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன செய்யச்சாமி ஆளையை பார்க்க முடியல, எப்படி இருக்க, வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டேன். சரி சைக்கிள் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருந்தால் அங்கேருந்து ஒரு குரல் தாத்தா கூப்பிட்டாரு, இங்கே வாப்பா பால் கறந்தாச்சு போய் பால் காய்ச்சி பால் குடிக்கலாம், வீடியோ எடுத்து வரமா அப்படின்ட்டாரு. சரி நான் போய் பால் காய்ச்சி குடிக்கிறேன், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன், பாய்.